சுனாமி ஆழிப்பேரலை தாக்கியதின் 16ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படும் நிலையில் கடலூர் சோனாங்குப்பம் பகுதியில் பொதுமக்களும் கடலூர் சில்வர் பீச் பகுதியில் போலீசாரும் சுனாமி நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இது குறித்து நமது செய்தியாளர் தேவநாதன் தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். தேவநாதன், தற்போது அந்த பகுதியில் யாரெல்லாம் இந்த நினைவு தினத்தில் பங்கு கொண்டிருக்கிறார்கள்? கூடுதல் விவரங்கள். சுனாமி என்ற இந்த ஆழிப்பேரலை தாக்கி தற்போது இன்று 16வது ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. இந்த நாளை கடலூர் மாவட்ட மீனவர்கள் ஒரு கருப்பு தினமாக கொண்டாடுகின்றனர், கருப்பு தினமாக கடைபிடிக்கின்றனர். இதன் காரணமாக பார்த்தோம்னா கடலுக்கு மீனவர்கள் செல்லவில்லை. ஆழ்கடலில் மீன்பிடித்த மீனவர்களும் நேற்று முன்தினமே கரைக்கு திரும்பிவிட்ட நிலையில் கடலோர பகுதிகள் முழுவதுமே ஒரு சோகமான சூழ்நிலையும் அமைதியான சூழ்நிலையும் நிலவி வருகிறது. இந்த நிலையில்தான் இன்று காலை பார்த்தோம்னா கடலூர் சிங்காரத்தோப்பு பகுதியில் இருக்கிற அந்த பாலத்தில் இருந்து அந்த சோனாங்குப்பம், சிங்காரத்தோப்பு, கோரி உள்ளிட்ட 10 கிராம மீனவ மக்கள் ஒரு ஊர்வலமாக சென்றார்கள். சிங்காரத்தோப்பு பாலத்தில் இருந்து அந்த சிங்காரத்தோப்பு பகுதியில் உள்ள அந்த சுனாமி நினைவிடத்துல போய் அவங்க மலர் வைத்து அஞ்சலி செலுத்தியதோடு அங்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அவங்கள இறந்தவர்களின் நினைவு கூறினர். மேலும் கடலில் சென்று பால் மற்றும் பூக்களை ஊற்றி கடலை சாந்தப்படுத்தி இனி இது போன்ற ஒரு ஆழிப்பேரலை ஏற்படக்கூடாது என்ற ஒரு வேண்டுதலை கடல் முன்பு வைத்தனர். அதே போல கடலூர் சில்வர் பீச் பகுதியில இருக்கிற அந்த சுனாமி நினைவு தூண்ல பார்த்தோம்னா கடலூர் உட்கோட்டத்தில் பணிபுரியும் காவலர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த டிஎஸ்பி சாந்தி தலைமையில அங்கு ஒரு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள். மேலும் அவர்கள் மலர் தூவி அந்த சுனாமி தூணிற்கு மலர் தூவி அந்த அஞ்சலியை அவர்கள் செலுத்தினார்கள். இதே போல கடலூர் மாவட்ட கடலோர பகுதிகளில் சுனாமி தாக்கிய பகுதிகளெல்லாம் வைக்கப்பட்டுள்ள நினைவு தூண்களில் எல்லாம் இன்று முழுவதும் இந்த அஞ்சலி நிகழ்ச்சியானது நடக்க இருக்கிறது. இதில் மீனவ அமைப்பினர், பொதுமக்கள், தன்னார்வலர்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் அனைவருமே இதில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்துவார்கள். உங்கள் கூடுதல் தகவலுக்கு நன்றி தேவநாதன்.